இப்போ பார்த்துட்டு இருக்கிற பிளான்ட்டு நான் உங்களுக்கு சொல்லணும்னு இல்லை, இதுதான் வந்து ரயில் கீரை. இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து நம்ம வந்து பக்கத்து பாட்டிலே வச்சுருக்கோம். அது வந்து ஒரு 6 மந்த்ஸ் ஆச்சு, கட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எப்பயுமே மாடி தோட்டத்தில் வந்து எவ்ரி 6 மந்த்ஸ் எல்லாம் இருக்கிற பாட்டில் இருக்கிற மண்ணை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த எனர்ஜி வந்து அதில் வந்து கண்டினியூஸாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். செடி சூப்பராக இதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க. நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுறவங்களுக்கு உடனே வீடியோ வந்து சேரும். அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இதை வந்து நடுறதுக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து செடியை வந்து கொஞ்சம் வேரோட பிடிக்கணும். வேரோட பிடுங்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. இதை வந்து அப்படியே வந்து ஒரு 3 இன்ச்சு உள்ள மண்ணுக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வேகமாக தளைஞ்சு வந்துடும். இது வந்து ஒரு விதமான ஐடியா. இன்னொரு விதமாகவும் நல்லா எப்படின்னா, நம்ம வந்து கீரை வந்து குழம்பு வைக்கிறதுக்காக நம்ம வந்து கிள்ளிக்கிட்டு வரோம். அந்த கிள்ளிக்கிட்டு வந்த கீரையை வந்து மேலே இருக்கிறது எல்லாத்தையும் கிள்ளி நல்லா தலையெல்லாம் எடுத்துக்கிட்டு சின்னதாக குருத்து வருது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து விட்டு வைக்கணும். விட்டு வச்சுட்டு இந்த மாதிரி எப்படி அப்படின்னு சொல்ல போனால் ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு வந்து நம்ம அதை வந்து மண்ணுக்குள்ளே போட்டோம்னு வச்சுக்கோங்க. மண்ணுக்குள்ளே போட்டு அந்த அளவுக்கு போட்டு மண்ணுக்குள்ளே மூடிட்டோம்னா உடனே சூப்பராக தளைஞ்சு வந்துடும். இப்போ நம்ம கீரை எல்லாம் பொரிச்சாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக குழம்பு வைக்கலாம், இல்லைன்னா வணக்கியும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.